ஹே ஃப்ரெண்ட்ஸ், மழை நல்லா ஜோன்னு விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்குங்களா? 2 நாளாகவே இங்கேயும் அப்படி தான். எல்லார் ஊர்லேயுமே இப்போ மழை பெய்யும். எங்கள் ஊரில் 2 நாளாக நல்லா இருட்டிட்டு மழை விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்குது. எல்லாருக்குமே வீட்டில் லைட்டாக ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக வீட்டிலே ஒரு ரெமடி எப்படி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை, நம்ம வீட்டிலேயே மூலிகை செடி எல்லாமே வச்சுருக்கோம். அதை வச்சு குட்டியாக நாங்களே ஒரு ஹோம் ரெமடியாக எடுத்துக்கிட்டோம். இது எல்லாத்தையும் போட்டு அது கூட லைட்டாக ஒரு மிளகு, ஜீரகம், இஞ்சி கொஞ்சோண்டு தட்டி போட்டு சின்னதாக ஒரு கஷாயம் வச்சு ஈவினிங்கில் காஃபிக்கு பதிலாக எல்லோரும் கஷாயம் குடிச்சிக்கிட்டோம். நீங்களும் எல்லாருமே ப்ரிகாஷனாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஜலதோஷம், தும்மல் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரியான ஹோம் ரெமடி நம்ம வீட்டில் எடுத்துக்கிட்டோன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். தேங்க்யூ கைஸ்.